ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் வெல்கம் பேக் டு சேனல் ஷாஸ் டைரி. ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. பேக் டு பேக் ரொம்ப ட்ராவல்லையே இருந்துட்டேன். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் பெருசாக டைம் கொடுக்கலன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாரடிச்சு வச்சுட்டேன்ற ஃபீல் எனக்கே என் ஃப்ரிட்ஜை பார்த்தா ரொம்ப பாவமாக இருந்தது. இன்றைக்கி எனக்கு க்ளீன் பண்ண ரொம்ப மூடு இல்லை தான். பட் என்ன பண்ணுறது, நம்ம கரெக்டாக க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிடலான் டிசைட் பண்ணிட்டேன். ரொம்ப டயர்டாக இருந்தது. இந்த வீடியோ ஷூட் பண்ணுறப்போ நான் எங்கேயோ ட்ராவல் பண்ணிவிட்டு வந்தது தான். இந்த மாதிரி தான் நான் என் ஃப்ரிட்ஜை வச்சுருந்தேன். இவ்வளோ மோசமாக நான் இதுக்கு முன்னாடி வச்சதே கிடையாது. சரி, ஓகே, நம்ம டிசைட் பண்ணி க்ளீன் பண்ணிடலான்னு முடிவெடுத்துட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். க்ளீன் பண்ணும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, லைக் நம்ம ஒரு டோர் மேட்டுங்கிறேன் ஃப்ரிட்ஜ் மேட்டு இருந்தால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. அப்போ தான் யோசிச்சுட்டு கடகடன்னு மீஷோவில் ஃப்ரிட்ஜ் மேட்டு நான் போட்டுட்டேன். இதை க்ளீன் பண்ணிகிட்ருக்க கேப்பில் போட்டேன்றனால அதை இந்த வீடியோவில் நான் காமிக்கல. இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன் நான் எந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் மேட் போட்டேன் அப்படின்ட்டு. கவரோடு சேர்த்து 120 சம்திங் ஒரு 140 சம்திங்க்கு ஆஃபரில் இருந்தது. நான் அதை ஆர்டர் போட்டு எடுத்துக்கிட்டேன். சோஃபார் இப்போ நான் யூஸ் பண்ண ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோ ஷூட் பண்ணியும் ரொம்ப நாள் ஆகுது. இப்போ வரைக்கும் அது நல்லா இருக்குது. நான் அந்த மேட் போட்டதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரு வாட்டி எடுத்து நல்லா வாஷ் பண்ணியெல்லாம் வச்சு பார்த்தேன். ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட். 140 அரவுண்டுக்கு அந்த ப்ராடக்ட் ரொம்ப ஒர்த்துன்னு தான் சொல்வேன். நான் கம்ப்ளீட்லி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண வேண்டிய ஒரு சிச்சுவேஷனில் இருந்தேன். ஸோ அதனால் எல்லாத்தையுமே வெளியே எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே செட் பண்ணேன். இதெல்லாம் பண்ணும்போது நான் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். நம்ம ஆன் பண்ணிகிட்டே ஓப்பன் பண்ணி வைக்க முடியாதுல்ல. லைக் ஆஃப் பண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். இதெல்லாம் கிளாஸ் ஐட்டம்ன்றனால எல்லாத்தையும் பார்த்து ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும், நான் இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு நல்ல டஸ்ட்டெல்லாம் நம்ம ஒரு துணி வச்சு வைப் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் எப்போவும் எப்படி க்ளீன் பண்ணுவேன்னா, கொஞ்சமாக ஹாட் வாட்டர், அதில் நம்ம டிஷ்வாஷிங் லிக்விட் இருக்குல்ல, அது ஒரு 2-3 ட்ராப், அதுக்கப்புறமா ஒரு 1/2 லெமன் ஸ்க்வீஸ் பண்ணி போட்டுப்பேன். இப்படி தான் நான் இதை க்ளீன் பண்ணுவேன். இதுதான் நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு லிக்விட். பெருசாக வேறு எந்த இதுவும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ சைடில் எல்லாமும் துடைக்க வேண்டிய தேவை இருந்ததுன்றனால கடகடன்னு எல்லாத்தையுமே தொடச்சி வெளியே உள்ளன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ டஸ்ட் இருந்திருக்குன்னு. கடவுளே, நான் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்ததே இல்லையே, நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன் இது பண்ணும்போது. என்னென்னா, கம்ப்ளீட்லி ட்ராவலிங்லேயே இருந்துட்டோம். நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது ரீசெண்ட் டேஸில். ஸோ அந்த மாதிரி ஒரு வீக்கெண்டோ அந்த மாதிரி ஒரு டைமே இல்லாமல் இருந்தது. வீக் டேஸில் வீட்டு வேலைக்கே ரொம்ப டைம் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் நான் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். நம்ம அடிக்கடி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு. ஃப்ரிட்ஜை இப்படி பார்த்தோன்னே எனக்கு பயங்கர குஷியாகிடுச்சு. வேறு லெவலாக இருக்கே, புது ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கே அப்படின்னு நானே என்னை பாராட்டிகிட்டு இருந்தேன். ஸோ எல்லா ட்ரேஸும் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். நான் இதுக்கு முன்னாடி அடிக்கடி வெளியே எடுத்து பண்ணியிருக்கேன்றனால எனக்கு பெருசாக டாஸ்க்காக தெரியல அது பண்ணுறது. அண்ட் அதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எனக்கு கிளாஸுன்றதுனால எங்கேயும் ஸ்க்ராட்ச் ஆகாமல் பண்ணணுன்றதில் கொஞ்சம் தெளிவாக பண்ண வேண்டியதாக இருந்தது. அண்ட் குயிக்காக கடகடன்னு எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டு அக்ராந்தை பிக் பண்ணுறதுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
அவனை பிக் பண்ணிவிட்டு வந்து தான் ஓரளவுக்கு எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே செட் பண்ண ஆரம்பித்தேன். ஃப்ரிட்ஜ் அவ்வளோ நேரம் ஆஃப் பண்ணி வச்சு ஓப்பனில் தான் வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே வந்து ரீஸ்டாக் பண்ண வேண்டிய தேவை இருந்தது. எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதையும் கடன்னு எல்லாத்தையும் ரீஸ்டாக் பண்ணிகிட்டு இருந்தேன். பச்சை மிளகாய் எப்போவுமே நான் ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அடியில் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் வச்சு அதோட காம்பை கிள்ளி வச்சுட்டு தான் வைப்பேன். அப்போ தான் ரொம்ப நாளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அண்ட் கறி லீஃப் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெம்மாக பிச்சு அதில் வச்சுருவேன். அந்த மாதிரி வைக்கிறப்போ லைக் எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்து இந்த கண்டெய்னரில் அடியில் ஒரு ஒயிட் கலராக கொடுத்துருக்காங்களா, அதுக்கு அடியில் வந்து போய் தண்ணி ஸ்டோர் ஆகிடும். ஸோ தட் நம்ம அடிக்கடி வெளியே எடுக்கும்போது அந்த தண்ணியை மட்டும் கொட்டிட்டு திரும்ப உள்ளே வச்சுக்கலாம். இந்த பாக்ஸுமே வந்து நான் செட் ஆஃப் 4 சம்திங் வந்து வாங்கியிருந்தேன். லைக் அதுவும் மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். இந்த பாக்ஸ் வந்து நான் அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு பெரிய பாக்ஸ், அதுக்குள்ளே 3 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. நிறைய வீடியோஸில் நீங்களே பார்த்துருப்பீங்க, லைக் வேறு விலாகர்ஸில் வீடியோஸில். ஸோ நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, இந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்து நான் தக்காளி மட்டுமே வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வைக்கிறப்போ சம்டைம்ஸ் தக்காளி மேலே வைக்கிற மாதிரி இருக்குது, அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலுமே நசுங்கி போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக நான் அந்த கண்டெய்னரில் யூஸ் பண்ணிட்டு இந்த 3 பாக்ஸஸையும் எடுத்து இதில் வெஜிடபிள்ஸ் வந்து நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இது ஒரு சூப்பர் ஐடியா அப்படின்ட்டு. இந்த மாதிரி வைக்கிறப்போ ஃப்ரிட்ஜில் வந்து வெஜிடபிள்ஸும் ரொம்ப கிளம்ஸி ஆகிறது இல்லை. அண்ட் நீங்கள் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பீங்க அப்படின்னா இந்த ஐடியா மேபி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா எனக்கு தெரியல. பட் கொஞ்சமாக ஐட்டம் ஸ்டோர் பண்ணுவீங்க, அடிக்கடி நீங்கள் கடைக்கு போய் வாங்கிப்பீங்க அப்படின்னா இது வந்து சூப்பர் வர்த்தியான ஒரு ஐட்டம்னு சொல்வேன். அதுக்கப்புறமா நம்ம ஆர்டர் பண்ணும்போது நமக்கு கிடைக்கும் இல்லை, லைக் சாஸு, ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ் அதெல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுப்பேன். எதுக்குன்னு தெரில, பட் எடுத்து வச்சுப்பேன். அதையும் வந்து ஒரு சைடில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஃபைனலி அரேஞ்ச் பண்ணிவிட்டு பார்க்குறதுக்கு லைக் ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருந்தது. எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணது பார்க்கவே புதுசாக இருந்தது. அண்ட் நம்ம ஏதோ ஒன்று ப்ரொடக்டிவாக பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அண்ட் இதே மாதிரி நான் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஸோஃபார் இப்போ வரைக்கும் நான் இப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ நான் எப்படி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றது. வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸஸ் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. பிகாஸ் நான் அடிக்கடி போய் வெஜிடபிள்ஸ் வாங்கிப்பேன், கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணால் போதுன்றனால இது ரொம்ப ஈஸியாக இருந்தது. அவ்வளோதான், நம்மளோட குவிக் அண்ட் ஈஸி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசிங் வீடியோ இதோட முடிஞ்சுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.